उपेन्द्रो वामनः प्रांशुर् अमोघः शुचिरूर्जितः अधीन्द्रः संग्रहः सर्गो धृतात्मा नियमो यमः। விஷ்ணு சகஸ்ரநாமாவளியிலே 153வது திருநாமத்தில் இருந்து தொடங்கி 164வது திருநாமம் வரை 12 திருநாமங்கள் உபேந்திரஹ, வாமனஹ, பிராம்சுஹு, அமோகஹ, சுசிஹி, ஊர்ஜிதஹ, அதீந்திரஹ, சங்கிரஹ, சர்கஹ, திருதாத்மா, நியமஹ, யமஹ என 12 திருநாமங்கள். இந்த 12ம் ஓங்கி உலகளந்த உத்தமனின் வைபவத்தை சொல்கின்றன. அதை சொல்லும் விதமாக வியாசர் தொகுத்திருக்கிறார் என்பதை பராசர பட்டர் தம்முடைய விளக்க உரையிலே எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படி வாமனமூர்த்தியின் பெருமைகளை சொல்லக்கூடிய அந்த 12 திருநாமங்களிலே முதல் திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமாவளியின் 153வது திருநாமம் உபேந்திரஹா என்பது. இதன் பொருளை விளக்கும் விதமாக ஒரு கதையை காண்போம். ஆயர்பாடியிலே இந்திர விழாவுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து கொண்டிருந்தன. அதை கண்ணன் பார்த்தான். தன் தந்தை நந்தகோபர்கிட்ட கேட்டான், என்னப்பா ஏதோ புதுசா ஏதோ பண்றீங்களே, இதெல்லாம் என்னன்னு கேட்டான். அப்பா சொன்னார், நந்தகோபர், என்ன கிருஷ்ணா புதுசா பண்றோங்கிற, வருஷா வருஷம் பண்றது தானே உனக்கு தெரியாதா? இந்திர விழா என்று எடுத்து இந்திரனுக்காக நாங்கள் படையல் போடுவது வழக்கம். வருஷா வருஷம் நமக்கு இந்திரன் தான் தவறாமல் மழை கொடுக்கிறான். இந்திரன் கொடுக்கக்கூடிய மழையினால்தான் இங்க விளைச்சல் நன்றாக இருக்கிறது. அந்த நிலவளம் நன்றாக இருந்தால்தான் மேலே பசுமாடுகளும் புல்லை நன்றாக மேய்ந்து நமக்கு பால் வளமும் நன்றாக இருக்கும். அப்ப நீர்வளம், அந்த நீர்வளத்தின் அடிப்படையிலே நிலவளம், நிலவளத்தின் அடிப்படையிலே பால் வளம் என நமக்கு இந்த செழிப்பெல்லாம் வருவதற்கு இந்திரன் பொழியக்கூடிய மழைதானே காரணமாக இருக்கிறது. அதனால இந்திரனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாங்க விழா எடுக்கிறோம் என்று சொன்னார் நந்தகோபர். கண்ணன் கேட்டான், அப்படி இந்திர விழானா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். நந்தகோபர் சொன்னார், அது என்னப்பா அப்படி கேட்டுட்ட, பாரு ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் அடுப்பு வைத்து அதிலே உணவு பண்டங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய அரிசி, அது போல தயிர், நெய் உள்ளிட்டவை என்னென்னலாம் நம்முடைய பண்டங்கள் வீட்டுல என்னென்ன சாப்பிடுவோமோ அதெல்லாம் அப்படியே மலை போல் குவித்து அதெல்லாம் இந்திரனுக்கு என்று சமர்ப்பிப்பது வழக்கம் என்று சொன்னார் நந்தகோபர். உடனே கண்ணன் சொன்னானா, இல்லப்பா, மழை பொழிய வேண்டியது என்பது இந்திரனுடைய கடமை. அதை செய்யணுங்கிறதுக்காகத்தான் சர்வேஸ்வரனான நாராயணன் அவரை நியமித்திருக்கிறான். கண்ணனே அந்த நாராயணன் தான், ஆனா குழந்தை மாதிரி பேசுறான். சர்வேஸ்வரனான நாராயணன் மழை பொழிவது உன்னுடைய கடமைன்னு சொல்லி இந்திரனை நியமிச்சு வச்சிருக்கான். கடமையை செய்யும் இந்திரனுக்கு நீங்க ஏன் இப்படி கையூட்டெல்லாம் கொடுக்கிறீர்கள்? அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். அப்போ நாம பண்ணி வச்சதெல்லாம் என்ன பண்றதுன்னு கேட்டார் நந்தகோபர். இவ்வளவு தூரம் எல்லார் வீட்லையும் படையல் போட போறோம்னு இவ்வளவு உணவு தயாரித்திருக்கிறார்கள், அதெல்லாம் என்ன பண்றதுன்னு கேட்டார். கண்ணன் சொன்னான், வெரி சிம்பிள். யார் வீணாக்க சொன்னார்கள்? அதோ கோவர்தன மலை இருக்கிறது பாருங்கள், அந்த மலைக்கு நீங்கள் சமர்ப்பிக்கலாமே அப்படின்னா கண்ணன். நந்தகோபர் கேட்டார், கிருஷ்ணா நீ சொல்லிட்டா ஆயர்பாடியில அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. இருந்தாலும் ஒரு சந்தேகத்துக்கு கேட்கிறேன், இந்த பூஜையை எதுக்குப்பா கோவர்தன மலைக்கு பண்ண சொல்றேன்னு கேட்டார். கண்ணன் சொன்னான், ஆமா, அந்த மலை இங்கே இருப்பதால் தான் மேகங்கள்லாம் அப்படியே வரும்போது இந்த மலை தடுத்து அவை மழை பொழியும்படியாக இந்த மலை பண்ணுகிறது. நம்முடைய பசுமாடுகள் இதெல்லாம் கூட அந்த மலையில் போய் மேய்வதை காண்கிறோம். நாங்க சின்ன பசங்க கூட அந்த மலையெல்லாம் போய் விளையாடுறோம். இப்படி பல வகைகளிலே நமக்கு உதவியாக இருப்பது, பாதுகாப்பாக இருப்பது இந்த கோவர்தன மலை தான். அதனால பூஜையை அங்கே பண்ணுங்கள் என்று சொன்னான் கண்ணன். அவன் சொல்லிட்டு அப்பீலே கிடையாது. அதனால அட்டு குவிசோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அடரும்னு பெரியாழ்வார் பாடுறார். பெரிய பெரிய மாட்டு வண்டிகளிலே அட்டு குவிசோற்று பருப்பதமும், பருப்பதம்னா பர்வதம் மலைன்னு அர்த்தம். மலை போல சோறு சாதத்தை அப்படியே அடுக்கி கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். தயிர் வாவியும், அந்த மலையில அருவி ஓடுவது போல இந்த சாதமாகிய மலையிலே தயிர் அப்படியே அருவி போல ஓடி வரலாம். நெய் அடரும், ஒரு கிணறு வெட்டுவது போல கிணறு வெட்டி அதுல நெய் அவ்வளவு நிறைத்திருக்கிறார்கள். அவ்வளவு படையில் எல்லாம் தயாரித்து அத்தனையும் கோவர்தன மலைக்கு சமர்ப்பித்தார்கள். கண்ணன் என்ன பண்ணா, இவர்களுக்கு மத்தியில குட்டி கண்ணனா நின்று இருக்கான். அந்த பக்கம் இன்னொரு பெரிய வடிவம் எடுத்து, அகம் கோவர்தனோஸ்மி, நான் தான் கோவர்தன மலையின் தேவதை, நீங்க கொடுத்ததெல்லாம் ரொம்ப திருப்தின்னு சொல்லி இவ சமர்ப்பித்த எல்லா உணவையும் கண்ணனே கோவர்தன மலைங்கிற பேர்ல சாப்பிட்டான். இது வானத்திலிருந்து இந்திரன் பார்த்தான், இது என்னடா இது, நமக்கு வர வேண்டிய இந்த மாமூல திடீர்னு இந்த சின்ன மாடு மேய்க்கிற பையன் வந்து தட்டி பறிச்சுட்டானே. இந்திரனுக்கு கோபம் வந்தது. இந்த கண்ணன் பேச்சை கேட்ட ஆயர்களை தண்டிக்கணும்னு நினைச்சான். அதனால கல் மழையை ஆயர்பாடியிலே பொழிய தொடங்கினான் இந்திரன். முதல்ல மழை பொழிந்த போது ஆயர்கள் மகிழ்ந்தார்களாம்.
ஒருவேளை கோவர்தன மலை நம் பூஜையை ஏற்று விட்டது போல இருக்கு, அதனால மழை பொழிகிறது. ஆனா போக போகத்தான் அது பெரிய கல்மழை என்பது அவர்களுக்கு புரிய வந்தது. கல்மழை, பெரும் வெள்ளம், அதிலே ஆயர்களும் ஆணிரைகளும் திக்கு முக்காடினார்கள், தள்ளாடினார்கள். ஆனா கண்ணனை பார்த்து அவர் வார்த்தை கேட்கல, எங்களை ஏன் இப்படி பண்ண சொன்னேன்னு. அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்திரனுக்கு பூஜை பண்ணாம கோவர்தன மலைக்கு மாத்தி பண்ணினோம், அதன் விளைவும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவர்களுக்கு கண்ணன் மேல எவ்வளவு பக்தி, எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு அன்பு பாருங்கள். கண்ணன்டவா கேட்கலையா, ஏன் கிருஷ்ணா இப்படி மாத்தி பண்ண சொன்ன, அதன் விளைவு தானே இதுன்னு கேட்கல. கண்ணன் முன்னாடி கை கூப்பி நின்றார்கள். ஏன்னா அவன் பேச்ச நாம கேட்டோம்னா அவன் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவான். இதை மட்டும் நம்ம மனசுல வச்சுனோம்னா வாழ்க்கையில எந்த கஷ்டமுமே வராது. இறைவன் சொன்ன வார்த்தையை நாம் பின்பற்றி விட்டால் நம்மை காக்க வேண்டியது இறைவனுடைய பொறுப்பாக ஆகிவிடுகிறது. அதனால கண்ணன் பார்த்தான், யாரும் அஞ்சாதீர்கள்னு கோவர்தன மலையே குடையாக தாங்கி பிடித்தான். கடுங்கால் மாறி கல்லே பொழிய அல்லே எமக்கென்று படுங்கால் நீயே சரணென்று ஆயர் அஞ்ச அஞ்சாவும் நெடுங்கால் குன்றம் குடையொன்றேந்தி நிறையை சிரமத்தால் நடுங்காவண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே என்று நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாளையே கோவர்தன கிரிதாரியாக கண்டு இந்த பாசுரத்தை திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார். அப்படி கோவர்தன மலையை குடையாக பிடித்தான். ஒரு வார காலம் 7 நாட்கள் இந்திரன் கல்மழை பொழிந்தான். 7 நாட்களும் அந்த கோவர்தன குடையின் கீழே ஆயர்களுக்கும் ஆணிரைகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தான் கண்ணன். கண்ணன் கோவர்தன மலை எல்லாமே காப்பாற்றலாம், ஆனாலும் ஒரு நம்பிக்கை ஊட்டுகிறான். நீங்க இந்த மலைக்கு பூஜை பண்ண மலையை காப்பாற்றுறது பாருங்க என்று காட்டும் விதமாக கோவர்தன மலையை குடையாக தாங்கி பிடித்து அவர்களை காத்தான். 7 நாள் ஆச்சு. இந்திரன் இனிமே மழை ஸ்டாக்கே இல்லை. நமக்கு எப்படி தண்ணீர் பஞ்சமோ மழைக்கு அதிபதியான இந்திரனுக்கே தண்ணீர் பஞ்சம் வந்து விட்டது. அப்பதான் யோசித்தான், அடடா இத்தனை நாள் மழை பொழிந்தோம், அதற்கு மேலேயும் ஒருத்த தாக்கு பிடிச்சு மலையை தாங்கி நிக்கிறான்னா இவன் சாமானியமானவன் அல்லன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி பாக்குறான். ஆஹா, கண்ணன் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனோட அவதாராச்சே, ஏன் இத்தனை நாளா அது தெரியலையா? இப்போதுதான் இந்திரன் புரிந்து கொள்கிறான். அடடா, நாராயணன் போய் நாம விளையாடிட்டோமே, தவறடித்து விட்டோமே என்று புரிந்து கொண்டான் இந்திரன். நேரே கண்ணன் வரதுக்கு அவனுக்கு பயமா இருந்தது. காமதேனு பசுவை முன்னாடி போக சொன்னான். தேவலோகத்தில் இருந்து காமதேனு பசு முன்னாடி வந்து கண்ணனை துதி செய்தது. என் பசு இனத்தை எல்லாம் நீ காப்பாற்றினாய், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கல்மழை அது நின்று போனதுனால கண்ணனும் மலையை இறக்கி வச்சுட்டான். காமதேனு வந்ததால அப்படியே சாந்தமா காமதேனுவை பார்த்து புன்னகை செய்தான் கண்ணன். அப்ப இந்திரன் என்ன பண்ணான்னா காமதேனுவோட வாளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு அப்படியே பல்லிடிச்சுட்டு நேரா கண்ணன் திருவடியில வந்து விழுந்துட்டான். கிருஷ்ணா என்ன மன்னிச்சுக்கோ, நீ இப்படி ஆயர்களையும் பசுக்களையும் அத்தனையும் நீ மழையிலிருந்து காத்தாய் அல்லவா, அதனால் நீ இனிமே கோவிந்தன் என்று அழைக்கப்படுவாய். கோ என்றால் பசுக்கள், நமக்கே தெரியும். கோ பூஜை என்று சொல்கிறோம், பசுவுக்கு பூஜை பண்ணா. பசுவை தானம் செய்தால் கோதானம் என்று சொல்கிறோம். அந்த கோ என்னும் பசுக்களை காத்ததால் நீ கோவிந்தன் என்று அழைக்கப்படுவாய். இதோ உனக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி காமதேனுவின் பால், கங்கையின் நீர் இவற்றை கொண்டு இந்திரன் கண்ணனுக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணி வச்சான். இந்த பட்டாபிஷேகத்தை பண்ணிட்டு இந்திரனுக்கு அப்பயே நடுக்கும் போல கண்ணன் தன்னை தண்டிப்பானோ என்று பயந்து கொண்டே இருந்த இந்திரன் கண்ணனை பிரார்த்தித்தானாம். கிருஷ்ணா, நான் உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உபேந்திரன் என்ற பட்டத்தை அருள் உனக்கு வழங்குகிறேன் என்று பணிவோடு இந்திரன் கண்ணனுக்கு உபேந்திரன்கிற பட்டத்தை சமர்ப்பித்தான். அதையும் ஆசையோடு வாங்கிட்ட கண்ணன் இந்திரன் சொன்னானா, இந்திரா நீ எனக்கு ரொம்ப நல்லா பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிருக்க, அதனால பின்னாடி உன்னுடைய மகனுக்கு நான் உறுதுணையாக இருந்து அவனை காப்பேன். யார் இந்திரனுடைய மகன்? அர்ஜுனன். குந்தி தேவி இந்திரனை குறித்து அந்த மந்திரத்தை சொல்லி இந்திரனுடைய மகனாக பிறந்தவன் தான் அர்ஜுனன். அதனால கண்ணன் சொன்னானா, இவனுக்கு இவ்வளவு தூரம் பட்டாபிஷேகம் பண்ணி எனக்கு உபேந்திரன் நீ பட்டம் எல்லாம் கொடுத்திருக்க, சரி உன் மகனை நான் பார்த்துக் கொள்கிறேன், போயிட்டு வாங்கினான். இப்ப இந்திரன் மறுபடியும் கண்ணன் திருவடியில விழுந்தான். கிருஷ்ணா சாரி, நான் இன்னொரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்புன்னு கேட்டான் கண்ணன். இந்திரன் சொன்னா, நான் உனக்கு உபரி இந்திரன் பட்டம் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா ஏதோ கொஞ்சம் பதட்டத்துல டென்ஷன்ல வாய் தவறி போய் உபேந்திரன் பட்டம் கொடுத்துட்டேன், நான் மன்னிச்சுடுமா. சற்று யோசித்து பாருங்கள். உபரி இந்திரன்னா சூப்பர் இந்திரன் அர்த்தம். இந்திரனை காட்டிலும் மேம்பட்டவனுக்கு உபரி இந்திரன் பேரு. அதைத்தான் கொடுக்கணும்னு நினைச்சான் இந்திரன். ஆனா வாய் தவறி என்ன பட்டம் கொடுத்தான்? உபேந்திரன் கொடுத்துட்டான். உப இந்திரன்னா அசிஸ்டன்ட் இந்திரன் அர்த்தம். இப்போ ஒரு தலைவர் இருக்க, பிரசிடென்ட்னா தலைவர்னு சொல்றோம், வைஸ் பிரசிடென்ட்னா உப தலைவர்னு சொல்றோம். அப்ப உப இந்திரன்னா இந்திரனுக்கு அசிஸ்டன்ட்னு அர்த்தமாயிடும். இப்பதான் இந்திரனுக்கே புரிஞ்சுதான். அது சில பேருக்கு பாருங்க, சொற்பொழிவாற்றும் உபன்யாசகர்களுக்கு அவர்களே தங்கள் அறியாமல் ஏதோ 2 வார்த்தை உளறி விடுவார்கள்.
அதற்கப்புறம் தான் தோணும், அடடா நம்ம தப்பா பேசிட்டோமே, இதனால நமக்கு என்ன பின்விளைவு வருமோன்னு அப்புறம் யோசிப்பார்கள். அது போல இந்திரன் பார்த்தான், ஏதோ ஒரு எமோஷன், ஏதோ ஒரு டென்ஷன், கிருஷ்ணா சாரி, நான் பாட்டுக்கு உபேந்திரன் சொல்லி உனக்கு பட்டத்தை கொடுத்துட்டேன், நான் உபரி இந்திரன் சூப்பர் இந்திரன் தான் கொடுக்கணும்னு நினைச்சேன், கடைசியில உப இந்திரன் அசிஸ்டன்ட் இந்திரன் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோமா இந்திரன். ஆனா கண்ணனுடைய கருணையை பாருங்கள், அவன் சொன்னான், இல்ல இந்திரா, நீ கொடுத்த பட்டம் சரிதான், அதை வேறொரு விதமாக நான் பொருத்திக் கொள்கிறேன், என்னுடைய பெயராகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்றேன்னு கேட்டான் இந்திரன். என்னது இது, எனக்கு பாடம் புகட்டி எனக்கு நீ தலைவன் என்பதை ஊருக்கு காட்டி இருக்கிறாய், கடைசியில உப இந்திரன் நீ பேர் வச்சுக்கலாமா என்று கேட்டான் இந்திரன். கண்ணன் சொன்னா, இந்த அவதாரத்துக்கு இல்லப்பா, முன்னாடி நான் கஷ்யப மகரிஷிக்கும் அதிதி தேவிக்கும் மகனாக வாமனனாக அவதாரம் செய்தேன் அல்லவா, அந்த வாமன அவதாரத்துல ஏற்கனவே நீ அதிதிக்கும் கஷ்யபருக்கும் மகனாக பிறந்து விட்டாய், அதுக்கப்புறம் உன் தம்பியாகத்தானே வாமனமூர்த்தியாக நான் பிறந்தேன். உப என்ற அடைமொழி தம்பியையும் குறிக்கும். உன் தாயான அதிதிக்கு மகனாக உனக்கு பின் தானே நான் வாமனனாக அவதரித்தேன், அந்த அவதாரத்தில் நான் உனக்கு தம்பி, அதனால உப இந்திரன் என்றால் இந்திரனுக்கு தம்பின்னு அர்த்தம். என்னுடைய வாமன அவதார பெருமையை சொன்னதாக நான் எடுத்துக்கொள்கிறேன், ஒரு குறையும் இல்லை, அதனால உபேந்திரன் நீ கொடுத்த இந்த திருநாமத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னான் கண்ணன். அதனால இந்திரனுக்கு தம்பி என்பதால் உபேந்திரன் என்ற திருநாமம் வாமன அவதார மூர்த்திக்கு ஏற்பட்டது. அதுக்காக பெருமாள் இந்திரனுக்கு தம்பின்னு அர்த்தம் இல்லை, நாராயணன் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கிறான். இந்திரன் இதெல்லாம் ஒரு பதவி, அந்தந்த கல்பத்துல ஒருத்தர் இந்திர பதவிக்கு வரப்போறார். அப்புறம் இந்திரனுடைய தம்பி நாராயணனை சொல்றோம்னா, இந்த கல்பத்துல அதிதி தேவியின் மகனாக இந்திரன் முன்னாடியே பிறந்துட்டான். எப்போதும் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் இந்திரன் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த வாமன அவதாரத்துல அதிதிக்கு மகனாக இந்திரனுக்கு அப்புறம் பிறந்ததாலே இந்திரனுடைய தம்பி உப இந்திரன், இந்திரனின் தம்பி என்று அழைக்கப்படுகிறார். அதுதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 153வது திருநாமம் உபேந்திரஹா என்று அமைந்துள்ளது. நாமும் இந்த திருநாமத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து உபேந்திராய நமஹா என்று தினமும் அந்த வாமனமூர்த்தியை மனதில் கொண்டு தினமும் இந்த திருநாமத்தை சொல்லி வந்தால் நாமும் எப்போதும் தைரியத்தோடு இருக்கும்படி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்வார்கள், அப்படி அஞ்சாமல் தைரியத்தோடு இருப்பதற்கு உபேந்திர பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இனி மேலே வாமனாவதாரத்தின் பெருமைகளை எல்லாம் படிப்படியாக அடுத்தடுத்த திருநாம விளக்கங்களிலே காண்போம். நன்றி, வணக்கம்.